வணக்கம். சிவாய நம. கண் திருஷ்டி, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிறது முன்னோர்கள் சொன்ன மூத்த மொழி, உத்தமமான மொழி. இன்றைய காலகட்டத்தில் கண் திருஷ்டி இல்லாமல் யாருமே இல்லை. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் கண் திருஷ்டி இருந்துட்டு தான் இருக்குது. நித்தமும் தினமும் அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனுடைய தொல்லைகள் உடல் அளவுலையும் மனதளவுலையும் வியாதிங்கிற ஒரு விஷயத்தில் கொண்டு போய் விட்டுருது. எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அடுத்தவர்களுடைய பார்வையானது பொறாமத்தனமாகவோ வேறு எப்படி அடடா இப்படி சாதாரணமாக இருந்தால் இப்படி நல்லா இருக்கானே அப்படின்னு ஓரளவுக்கு மனசார நினைச்சா கூட அது கண் திருஷ்டியாக அவங்கள பாதிக்குது. சில பேருக்கு, சில குழந்தைகளுக்கு பிறந்தது முதல் 16வது நாளில் வீட்டுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு வருவாங்க, 30வது நாளில் வீட்டில் கூட்டிகிட்டு வருவாங்க குழந்தைய. அப்போ அந்த குழந்தைய வாசல்லையே வச்சு திருஷ்டி எடுத்துட்டு தான் வீட்டுக்குள்ளே கூப்பிடணும். பெரியவங்க அப்படி தான் செய்வாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு தினமுமே கற்பூரம் சுற்றி போடணும். கற்பூரம் சுற்றும் பொழுது நெருப்பு பற்ற வச்சுட்டு குழந்தைக்கு சுற்றக்கூடாது. வெறும் கற்பூரம் எடுத்து சுற்றிட்டு ஒரு 3 தடவை வலது பக்கம் இருந்து இடது பக்கமும், இடது பக்கம் இருந்து வலது பக்கமும் 3 முறை சுற்றி விட்டு அதை மேலேருந்து கீழே இறக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தட்டில் மஞ்சள் நீர் கலந்து அதில் வெத்தலையை 2 கண்ணு மூக்கு வாயெல்லாம் கிள்ளி போட்டு அதில் வச்சு சுற்றி போட்டுட்டு கொளுத்தி வச்சுட்டு அப்புறம் கொண்டு போய் வாசலில் மஞ்சள் நீரை ஊற்றிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மஞ்சள் நீரை பக்கத்தில் இருக்கிற செடியில் அந்த பொட்டு குழந்தைக்கு வச்சுட்டு திருஷ்டி யாருடைய திருஷ்டியும் பற்றக்கூடாதுங்கிறதுக்காக அந்த குழந்தைக்கு இதெல்லாம் பண்ணி முடிச்ச பின்னாடி பக்கத்தில் இருக்கிற பூச்செடிகள்லையோ மரத்துலேயோ கொண்டு போய் ஊற்றிடுவாங்க. அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அந்த கண் திருஷ்டி சுற்றி போட்ட பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நீரை, திருஷ்டி தண்ணீரை யாருமே மிதிக்கக்கூடாது. அதை தாண்டி அந்த தண்ணீர் சிந்தின இடத்துலேருந்து தாண்டி தான் எல்லாம் உள்ளே வருவாங்க. அதனால் அதை ஓரமாக சிந்துறது ரொம்ப நல்லது. மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும் ஒரு காரணம். இது போல் தினமுமே குழந்தை 1 வயசு வரைக்கும் மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கு சுற்றி போடும் பொழுது வேறு யாருடைய கண் திருஷ்டியும் அந்தளவுக்கு பெரிய அளவில் பாதிக்காது. குழந்தைய பார்க்குறக்காக நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க. குழந்தை நல்ல கொழுன்னு இருக்குது, புஷ்டியாக இருக்குது, நல்லா இருக்குது, வெயிட் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி குழந்தையில எடுத்து தூக்கி கொஞ்சம் பொழுது மனசுக்குள்ளே நினச்சாலே அது அந்த குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உடம்பு ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், குழந்தை சோம்பலாக முறிக்கும், ஒரு அசௌகரியமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். குழந்தை அழுதுகிட்டே இருக்கும், பால் குடிக்காது, நெய்யினே இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும். குறிப்பாக அந்த தாய்க்கு ரொம்ப மனவேதனை இருக்கும். உடம்பு சுகம் இல்லாமல் போகும் பொழுது சரியாக சாப்பிடாது, தூங்காது, அழுதுகிட்டே இருக்கும்போது அதனுடைய பாதிப்பு அந்த தாய்க்கு ரொம்ப மனவேதனையை கொடுக்கும். அதனால் யார் வீட்டுக்கு வந்துட்டு போனாலும் முதல்ல குழந்தைக்கு சுற்றி போட்டுருங்க. தினமும் தீபம் எரிஞ்சிட்ருக்கிற ஒரு திரியை எடுத்து அந்த திரியை சுற்றி போட்டுருங்க. திரியை சுற்றி போட்டு தினமும் சுற்றி போட்டிங்கன்னா அந்த திரியெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு அதை எரிச்சிருங்க. கற்பூரம் சுற்றி போடுங்க, கல்லுப்பு சுற்றி போடுங்க. எலுமிச்சம்பழம் மாதத்துக்கு 1 தடவை ஞாயிற்றுக்கிழமை சுற்றி போடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவங்க குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க யாராக இருந்தாலுமே ஒரு எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடலாம். கல்லுப்பு தண்ணியில் குளிக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வரும் பொழுது யாருடைய கண்ணாவது பற்றும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு பட்டதுன்னா கற்றாழை செடி, ரோஜா செடி, அது மாதிரி முள் சம்மந்தப்பட்ட செடியை வைக்கலாம். கண் திருஷ்டி பிள்ளையாரை வைக்கலாம். பிள்ளையாரை குறிப்பாக வடகிழக்கு மூலையில் வச்சா கண் திருஷ்டி இருக்காது, அதிர்ஷ்டம் அடிக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்னா நோயில்லாத வாழ்வு தான் அதிர்ஷ்டம்ங்கிறது. அந்த இடத்துல எந்த விதமான குடும்பத்துக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், சங்கடங்கள் இருக்காது, மனக்குழப்பங்கள் இருக்காது. அதனால வீட்டில் இருந்து யார் எந்த நிமித்தமாக வெளியில் போயிட்டு வந்தாலும் கை கால் முகம் கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி குடிக்கணும்.
கண் திருஷ்டி குறையிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை தொடர்ந்து செஞ்சு வந்தாலே வேறு எதிர்மறையான பாதிப்புகள் பெரிதளவில் பாதிக்காது. கண் திருஷ்டியினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு உடல் அளவுலையும் மனதளவுலையும் அவங்க நோய்ங்கிற ஒரு விஷயத்தில் போய் பாதிச்சிருக்கிறாங்க. அதனால யார் வெளியில் போயிட்டு வந்தாலும் உடனே கொஞ்சம் கல்லுப்பு 2 வரமிளகாய் எடுத்து தலையை சுற்றி போட்டு குப்பையில் போட்டுருங்க. உங்கள் வீட்டு குப்பை தொட்டிலேயே போட்டுருங்க. மறுநாள் குப்பையை எடுத்து கொட்டிடுவீங்க இல்லையா, குப்பை தொட்டிலேயே போடுங்க. அது ரொம்ப நல்லது. எப்போதுமே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் எப்படின்னு கேட்டால், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பொழுது சாஞ்சதுக்கு அப்புறமா சூரிய உதயம் ஆன பின்பு அல்ல, சூரியன் அஸ்தமனமானதுக்கு அப்புறமா சுற்றி போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டா ரொம்ப நல்லது. வீட்டில் பெரியவங்களோ குழந்தையோ தூங்கிட்டு இருக்கும்போது சுற்றி போடக்கூடாது. ஒருவர் தூங்கிட்டு இருக்கும் பொழுது தீபம் ஏற்றக்கூடாது. அவங்கள எழுப்பி விட்டு எந்திரிச்ச பின்னாடி தீபம் ஏற்றணும். அதனால தூங்கிறதுக்கு முன்னாடி சுற்றி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் ஒரு நிலைக்கு உயரணும் அப்படின்னா குறிப்பாக மற்றவர்களுடைய தீய பார்வை, பொறாமையா, கண் திருஷ்டியா நம்ம மீது படக்கூடாது. அப்படி ஒரு வேலை பட்டுவிட்டால் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல கண் திருஷ்டி வராமல் பார்த்து கொள்வது நல்லது. நன்மையை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருந்தால் சின்ன விஷயங்களெல்லாம் நீங்களே தெரிஞ்சு நீங்களே வீட்டில் செலவில்லாமல் செஞ்சுக்கோங்க. இது ஒரு அற்புதமான விஷயமாக கூட இருக்கலாம். சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக இருக்கலாம். கண் திருஷ்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு நிலைக்கு போகணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அடுத்தவங்களுடைய கெட்ட பார்வை நம்ம மீது படக்கூடாதுங்கிறத ரொம்ப முக்கியம். அது படாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, பற்றுச்சுன்னா என்ன வழி, அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறது நீங்களே தெரிஞ்சு அதை சரி பண்ணிக்கிங்க. வாழ்க்கையில் உயரணும்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிவாய நமः.